இவ்வளவு ஹைட்ல என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மரத்துல உள்ள கொப்பு எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, எங்க ஊர் கோவிலை இடிச்சிட்டு புது கோவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா இன்னும் ஒரு வாரத்துல கும்பாபிஷேகம் வர கோவில் கூடக்கு நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையும் இன்வைட் பண்றேன், வந்துருங்க. கோவில் கட்டுற வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு. இப்ப இந்த மரத்தை எதுக்கு வெட்டுறாங்கன்னா, இந்த மரம் எங்க ஊரு கோவிலுக்கு முன்னாடி இருக்கும். இந்த மரத்துல உள்ள கொப்பு எல்லாமே கோவிலோட கோபுரத்தை மறைக்குது. அதனாலதான் இந்த மரத்துல உள்ள கொப்பு எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல கோவில் கூடயும் வரப்போது ஊர் பசங்க எல்லாருமே அதுக்காண்டி தான் வெயிட்டிங்ல இருக்கும். கோவில் கூட காரணமா ஊர் பசங்க எல்லாருமே சேர்ந்து ஜெர்சி அடிக்கணுங்கிற பிளான்ல இருக்காங்க. எங்க ஊர் கோவில் கூட ரொம்ப நாள் கழிச்சு நடக்க போது, அதனால எல்லாருமே ஆர்வமா இருக்கும். இந்த கோவில் கூடக்கு நம்ம ஆட்டத்தை மட்டும் பாருங்க, சும்மா வீசி கிடத்திடலாம். கரெக்டா ஒரு மரத்துல உள்ள கொப்பை வெட்டதுக்கு 1 மணி நேரம் கிட்ட ஆயிட்டு. நம்ம ஊர் கோவில் கூடக்கு எல்லாத்தையும் இன்வைட் பண்ற மாதிரி ஸ்பெஷலா ஒரு வீடியோ போட போறேன்.